அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஆலியாஸ் வீலாக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர்ல ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வாங்க என்னென்ன நம்ம என்ஜாய் பண்ணோம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே டிக்கெட் போடும்போது எங்களுக்கு ஆஸ்ட்ரிச்சுக்கு உள்ள ஃபுட்டு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ பாருங்க அது எப்படி வாங்கி சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து 2 ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. அல்ல அல்ல ஸோ ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஆஸ்ட்ரிச்சுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுத்து நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் உள்ளர வந்து போகிறோம். ஸோ வாங்க அங்கே என்னென்ன பேர்ட்ஸ் கலெக்ஷன் இருக்குன்னு வாங்க பார்ப்போம். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு பேரோடே காட்டுறேன். சூப்பரான பேர்ட்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது பார்க்கும் போதே. இதெல்லாம் கண்டிப்பாக வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பெருசா இருக்கு, என்ன இப்படி இருக்கு, என்ன குட்டியா இருக்கு, நல்லா இருக்குல்ல? ஹாய் ஹாய். பயம் தானே. கேஜில இருக்கு, கேஜில இருக்கு, கேஜில இருந்தா ஒண்ணும் பண்ணாது. யாரும் அடிச்சுட்டாங்களா? இல்ல இல்ல. ஸோ நெக்ஸ்ட் ஷிஃப்ட் வந்து குட்டி குட்டி பேர்ட்ஸ் வந்து பார்க்கலான்ட்டு உள்ளார போனோம். ஸோ கேஜை வந்து வேகமாக சாத்தினாங்களா. ஸோ அப்போ தாரிஸோட ரியாக்ஷன் நீங்களே பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிற எல்லா பேர்ட்ஸ்க்குமே வந்து வயிறு வந்து நல்லாவே ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். லேஸில் எந்த பேர்ட்ஸுமே கீழே வந்து இறங்கி உட்காரவே இல்லை. கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்துச்சு. ஸோ எந்த பேர்ட்ஸுமே வந்து கீழே இறங்கவே இல்லை. ஒரு வழியாக நான் பாரோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கையில் வாங்கின எல்லா பேர்ட்ஸுமே வந்து நான் பாரோ பண்ணது தான். இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கி இந்த மாதிரி கையில் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ அழகாக வந்து கையில் இருக்கிற ஃபுட்ஸ்லாம் வந்து எப்படி அழகாக சாப்பிடுதுன்னு நீங்களே பாருங்கள். எல்லாமே பயங்கர கலர்ஃபுல்லாகவும் அழகாகவுமே இருந்துச்சு. That's it. Thank you. சாப்பிட்டுட்டு போலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான பேர்ட்ஸாக இருக்குது. அண்ட் அழகாக எப்படி ஸ்டெம்மில் உட்காந்துருக்குன்ட்டு. அண்ட் அதுக்கு வந்து அழகான ஹோம்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான காக்டெயிலுமே கையில் வந்து உட்கார ஆரம்பிச்சிச்சு. அண்ட் இதோடு நாங்கள் வந்து வேறு இடத்துக்கு போயிட்டோம். ஸோ வாங்க அடுத்த இடத்துலையும் என்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ தூரத்துலேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கேஜ் தெரிஞ்சிச்சு. ஸோ கேஜ் உள்ளார என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சரி, ஒவ்வொரு கேஜ்லேயும் அப்படி என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தா ஒவ்வொன்றுமே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அந்த போர்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் கேப், அமெரிக்கன் சில்கி, ஜப்பானீஸ் பேண்டம், அப்புறம் பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான நேம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஸோ எக்ஸாக்ட்லி நாங்கள் நின்று ரொம்ப காலே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம். ஸோ உட்காந்துட்டு அந்த வியூ பார்க்கும்போது அங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு சன்ஃப்ளவர் பிளான்ட் இருந்துச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒவ்வொரு கேஜாக போய் பார்த்து நாங்கள் ஃபுல்லாகவே அந்த சைடு ஒரு ஷிஃப்ட் வந்து முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட் வந்து போகிறோம். வாங்க அங்கேயே என்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கேயுமே கேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்கான நேம்ஸில் தான் இருந்துச்சு. ஸோ கிரஸ்டட் கியூன் ஆஃப் ஃபால், அப்புறம் பாப் ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஜில் டாக்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேஜில் பார்க்கும்போது நிறைய டக்ஸ் வந்து தண்ணியில் அழகாக ஃப்ளோ ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ பாருங்கள், அது பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் கேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஸ்மாலாக அழகான டேர்ட்டில்ஸ்லாமே இருந்துச்சு. ஸோ நிறைய டேர்ட்டில்ஸ் இருந்துச்சு. சில டேர்ட்டில் வந்து தூங்கிட்டு இருந்துச்சா என்னன்னு தெரியலை. ரொம்ப அமைதியாக அந்த நெட்டு மாதிரி உங்களுக்கு தெரியுதா, அதில் ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சு. அப்பையிலேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஒன்று வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். அது எவ்வளோ ஹாப்பியாக அங்கேயும் எங்கேயும் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கேஜில் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்டர் எல்லாமே இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுட்டு கேரட் அண்ட் கேபேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் தனியாக தண்ணியுமே வச்சுருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு கேஜில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரேபிட்டுமே இருந்துச்சு. அழகான ஒயிட் ரேபிட் இருந்துச்சு, அப்புறம் பிளாக் அண்ட் கிரே ரேபிட் இந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இன்னொரு கேஜில் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே ஹெட்ஜாக் இருந்துச்சு. எல்லாமே படுத்து தூங்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளார போயிருந்தோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே எங்கள் கையில் வந்து நிறையா சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா பேரட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து கையில் உட்காந்துருந்துச்சு. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. அண்டு கிட்ஸுக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. ஸோ என் சிஸ்டரோடைய சன் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. இப்போ தாரிசாரியை பார்த்திங்கன்னா ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பேரட் அங்கேயும் இங்கேயும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. என் சிஸ்டர்லாம் சும்மாவே ரொம்ப பயப்படுவாங்க. பார்த்திங்கன்னா அந்த பேரட் பறக்கும் போதெல்லாம் ரொம்ப பயந்தாங்க. ஸோ ஆலியாவுமே ரொம்ப பயந்துட்டு இருந்தா. ஸோ துல்கிஃபில் வந்து கையில் இருக்கிற பேரட்டை வான்னு கூப்பிட்டு அதுக்கு பிறகு அது கையிலேருந்து அழகாக ஜம்ப் ஆகுச்சு. அண்டு பெரிய மெக்காவ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மெக்காவ் என்னென்னா எனக்கு தெரிஞ்சு அது கிட்டா என்னன்னு தெரியலை. பட் ஸ்டில் அந்த மெக்காவ் வந்து அழகாக கையில் இருக்கிற சன்ஃப்ளவர் சீட்ஸ்லாம் வாங்கிட்டு ரொம்ப அழகாக நல்லா பெருசாக வந்துச்சு. அந்த குட்டி பாப்போட கையுமே நல்லாவே பைட் பண்ணிடுச்சு. ஸோ அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கையில் இத்தனை பெரிய மெக்காவை வந்து கையில் இருக்கிறது ஒரு தனி ஃபீல் தான், சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ கிட்ஸு நல்லாவே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து அடுத்த கேஜுக்கு போயிட்டோம். அடுத்த கேஜில் பார்த்திங்கன்னா நிறையா பன்னீஸ், அதாவது ரேபிட் நிறையா இருந்துச்சு. ஸோ சில ரேபிட் வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா கையில் கேரட் அண்ட் கேபேஜ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கிட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அந்த பன்னி கூட பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அழகாக தடவி பார்க்குறதும், அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அழகாக வந்து அதுக்கு கீழே வந்து சேர் மாதிரி அந்த மரத்தையும் வெட்டி போட்டாங்களா, அழகாக உட்காந்து பார்க்குற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஷிஃப்டாக வந்து அங்கேயே வந்து ஒரு 70 ஷோ மாதிரி வந்து ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ 70 ஷோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின்லேயே வந்து பாஸ் ஆகுச்சு. ஸோ கிட்ஸ் வந்து அந்த ட்ரெயினில் வந்து போனோன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஏதோ ஒன்று சார்ஜ் மாதிரி பே பண்ணிட்டு வரணும். ஸோ எங்களுக்கு அந்தளவுக்கு நேரமும் இல்லை. ஸோ மியூசியமும் சரி அந்த ட்ரெயினும் சரி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், எங்களாட்டி போக முடியல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா கிடைச்ச அந்த கொஞ்ச நேரத்தில் நான் ஜஸ்ட் 15 மினிட்ஸில் ஒரு 70 ஷோ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏறி போய் ஃபஸ்ட்டு உட்காந்துட்டோம்.
ஸோ அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு 4 சீட் இருந்துச்சு. ஸோ ஆலியா கிட்ட நான் உட்கார்ற மாதிரி தான் எனக்கு வந்து அந்த சைடு சீட்டில் இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா பெல்ட்டெல்லாம் பயங்கரமாக டைட்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ பிடிக்கிற மாதிரி ஹேண்டில்லாம் கொடுத்துட்டாங்க. அண்ட் பிள்ளைங்க பயங்கரமாக ஹாரர் மூவி எதுவும் போட போகிறாங்கன்ட்டு ஆலியா துல்கிஃபில் முகம்லாம் வந்து ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. ஸோ பயங்கரமாக பயந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ 70 ஷோ பார்க்குறதுக்கு அழகான கிளாஸஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் ஷோ பார்க்குறதுக்காண்டி உட்காந்துருந்தோம். ஸோ எங்களுக்கு போட்ட ஷோ பார்த்திங்கன்னா ரோலர் காஸ்டர் தான். ஸோ செம்மையாக இருந்துச்சு. நீங்களே அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து பயங்கரமான எஃபெக்டாக இருந்துச்சு. கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய ஸ்ப்ளாஷஸ் ஆஃப் வாட்டர், அப்புறம் தண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் போயே ஆகணும். நான் இந்த ஷோவை நான் ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணேன். ஸோ எண்ட் ஆகிடுச்சுன்னு நாங்கள் நினச்சா கடைசியில் எண்ட் ஆகலைங்க. டூ யூ வாண்ட் டு கண்டினியூ, திருப்பியும் சூப்பராக ரோலர் காஸ்டர் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஷோ அதாவது ரோலர் காஸ்டர் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து வெளியாயிட்டோம். ஸோ வெளியாகிட்ட பிறகு இந்த பிள்ளைங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கேட்கணும் தானே, வாங்க கேட்கணும். காற்று தண்ணி செம்ம. ஸோ ஒரு வழியாக நீங்களுமே இந்த வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த செக்ஷனில் உங்களுக்கு எந்த செக்ஷன் பிடிச்சிருக்கணும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடுங்க. அண்ட் நான் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த ராஜலி போட்ஸ் பார்க்கில் அந்த 70 ஷோவை நல்லா என்ஜாய் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் இந்த போட்ஸ் பார்க் வந்து அடிக்கடி வரணும், ரிலாக்ஸேஷனுக்கு வரணும்னு கண்டிப்பாக வந்து தோணுது. ஸோ சூப்பரான பிளேஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து விசிட் பண்ணுங்கள் அண்ட் நல்லாவே என்ஜாய் பண்ணுங்கள், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் உங்கள் லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து மறக்காமல் எனக்கு பண்ணிவிடுங்க. அண்ட் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் ஐ வில் கேட்ச் யூ இன் தி நெக்ஸ்ட் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.